அண்ணா வணக்கம்ண்ணே. அண்ணா வணக்கங்கண்ணா. அண்ணா நம்ம கேட்டில் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அரிதான breed. ஆமாங்கண்ணா, ரொம்ப ரொம்ப ரேருண்ணா. இது வந்து ரொம்ப ரேருங்கண்ணா. செங்குராங்கிறது வந்து ரேரான பிரீடுங்கண்ணா. சரிங்கண்ணே. வெள்ளிக்கண்ணில் இருக்கிறது அதில் விட இதுங்கண்ணா. இந்த கண்ணு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியான மாடுங்கண்ணா. இது நல்ல பெருங்கூட்டு மாட்டினுடைய இது தானுங்கண்ணா. நல்ல பால் வர்க்க மாடும் கூடங்க. நல்ல சிறப்பான கண் இறக்குறதுல தரமான மாடுங்க. தரமான கண்ணுகளை இறக்கி கொடுத்துட்ருக்குதுங்க. இந்த கண்ணு தான். ஆமாங்க. இந்த கால அண்ணா இது 2 மாதத்துக்குள்ளதான். ஆமாங்க ஆமாங்க காலக்கண்ணுங்க. தரமான கண்ணுங்க. அண்ணா இப்போ பால் வந்து பார்த்தீங்கன்னா 3லிருந்து 3.5 லிட்டர் அளவீடு கொடுக்கலாங்கண்ணா. கண்ணுக்கு போக நாங்கள் வந்து கம்மியாக தான் கறக்குறோங்கண்ணா. கம்மியாக தான் கறந்துட்டு இருக்குதுங்க. கண் நல்ல கண்ணாக இருக்கிறங்காட்டி எப்படி இது இருக்குதுங்க. விலை வந்து 62,000 சொல்லுதுங்கண்ணா. அனுசரித்து கொடுத்துக்கலாங்க. அண்ணா திருப்பூர் காங்கேயம் ரோடு ராக்கியாபாளையம் பிரிவுங்கண்ணா. ஏஆர் கேட்டில்